விவசாய நண்பர்கள் மற்றும் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் BalaTrucks சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் நெல் அறுவடை செய்யும் இயந்திரம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயிலாக தான் நீங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி மறக்காமல் ஆளுன்னு செட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்த்து ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க ஹார்வெஸ்டருடைய பிராண்டுன்னு பார்க்கும்போது ஜான் டியர் டிராக்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டாண்டர்ட் பாக்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஹார்வெஸ்டருடைய மாடல் ஆஃப் இயர்ஸ்ன்னு பார்க்கும்போது 2011 12வது மாதங்க லாஸ்ட்டு. ஸோ 2012 ஃபஸ்ட்டு மாதமே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டாங்க ஜனவரிலேயே. ஸோ நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்ன்னு பார்க்கும்போது தேர்ட் ஓனருங்க. ஹார்வெஸ்டர் வந்து யூஸ்டு ரன்னிங்கில் தான் இருக்குது. ஸோ எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லைங்க. இப்போ வந்து ஃபுல்லாக A to Z நீட்டாக வேலை செஞ்சுருக்காங்க. நீங்கள் வாங்கினீங்கன்னா அப்படியே வந்து ஃபீல்டில் ஓட்டிக்கலாம். இப்போ ரன்னிங்கில் தான் இருக்குது. டயர் கண்டிஷன்லாம் பார்க்கும்போது 4 டயர் ஒரிஜினல் டயர் ஃபுல் பட்டன் இருக்குங்க. டயர் வந்து இப்போ லாஸ்ட் 1 வீக்கில் தான் மாற்றிருக்காங்க. புது டயரு 4 டயரும் ஒரிஜினல் டயருங்க, ஃபுல் பட்டன் இருக்குது. நெக்ஸ்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக இப்போ வந்து ஸ்க்ரீன் எல்லாம் மாற்றிருக்காங்க. அதாவது சல்லடை எல்லாமே மாற்றிட்டாங்க. எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இல்லைங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹார்வெஸ்டருடைய டாக்குமெண்ட், அதாவது ஆர்சி, டேக்ஸி, இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. எதுவும் பெண்டிங் கிடையாதுங்க. ஹார்வெஸ்டர் இருக்க லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பக்கத்தில் இருக்குங்க. ஸோ ஹார்வெஸ்டரில் வந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை. நீங்கள் வாங்கினீங்கன்னா அப்படியே ரன் பண்ணிக்கலாம்னு சொல்லி இந்த ஹார்வெஸ்டருடைய ஓனர் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஹார்வெஸ்டருடைய ப்ரைஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 12,50,000 சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸ் இல்லைங்க. நேரடியாக வந்தீங்கன்னா ரேட்டை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தரலான்னு சொல்லி இந்த ஹார்வெஸ்டர் ஓனர் சொல்லியிருக்காங்க. இந்த ஹார்வெஸ்டர் ஏதாவது வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்கள் நேரடியாக போய் பார்த்து பேசி ரேட்டு கம்மி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஹார்வெஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குங்க. இது மாதிரி இந்த வண்டியில் கட்டர் பார் எல்லாமே கம்ப்ளைண்ட் இல்லாமல் நல்லா தெளிவாக இருக்குங்க. ஸ்க்ரூ பைப் எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது. ரேட்டு அதே மாதிரி ஃபிக்ஸட் இல்லைங்க. ரேட்டும் வந்து நெகோஷியபிள் ரேட்டு தான், கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்கள் நேரடியாக போய் பார்த்து பேசி ரேட்டு கம்மி பண்ணி எடுத்துக்கலாங்க நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களை நீங்கள் ரெகுலராக தெரிஞ்சுக்கல நம்ம BalaTrucks சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள் நண்பர்களே. பக்கத்தில் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆளுன்னு செட் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.